அன்னைக்கு அப்படி தான் சென்னையில் ஈஞ்சமாக்கம் அப்படிங்கிற பிளேஸ்ல நான் நடந்து போயிட்டு இருந்தேன். அங்க இருக்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் ஷூட்டிங் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் இருந்துச்சு. ஷூட்டிங் ப்ராக்டிஸ் பண்ண 250 அப்படின்னு சொன்னாங்க, வித் 20 பேலட்ஸ். இன்னொரு எக்ஸ்ட்ரா 50 கொடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு 20 பேலட்ஸ் தரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 300 வந்து 40 பேலட்ஸ் வாங்கிட்டு நான் உள்ள போனேன். உள்ள போன அந்த ஏசியோட சூப்பரா இருந்துச்சு. உள்ள போனோடனே ரைஃபிள் அண்ட் பேலட்ஸ் இருந்துச்சு. ரைஃபிள் எடுத்துட்டு ரைஃபிள் அன்லாக் பண்ணிட்டு பேலட் எடுத்து நான் உள்ள போட்டுட்டு ரைஃபிள் வந்து நான் லாக் பண்ணேன். ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் நான் எங்க ஷூட் பண்ண அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பட்டனை பிரஸ் பண்ணா போதும். இந்த பட்டனை பிரஸ் பண்ண உடனே அந்த ஷீட் நம்ம கிட்ட வரும். அந்த ஷீட்ல நம்ம பாத்துக்கலாம் நம்ம எங்க ஷூட் பண்ணோம் அப்படின்ட்டு. அகைன் அந்த பட்டனை நம்ம பிரஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஷீட் வந்து சேம் பிளேஸ்க்கு போயிடும். இதே மாதிரி 40 பேலட்ஸ் நான் ஷூட் பண்ணேன். அந்த 40 மினிட்ஸ் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. 300 ரூபீஸ்க்கு 40 பேலட்ஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருந்துச்சு. அண்ட் என்னோட ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்தது. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளேஸ் நீங்க விசிட் பண்ணுங்க. ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வேணும் அப்படின்னா மறக்காம ஸ்போர்ட்ஸ் கடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.